ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு லோரா கிச்சன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோங்க. 3 பொருளை வச்சு ரொம்ப சிம்பிளாகவே ஒரு தக்காளி சட்னி செய்ய போகிறோங்க. 3 தக்காளி நறுக்கி சேர்த்திருக்கேங்க. 2 பல்லு பூண்டு சேர்த்திக்கலாம். 5-6 சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். இது எல்லாத்தையும் நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. சட்டி வச்சாச்சுங்க. இப்போ சட்னி தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்திக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கிறேங்க. தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்திட்டோங்க. இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்திக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு வெடிக்கட்டுங்க. பாருங்கள், நல்லா வெடித்து வருது. இப்போ அரைச்ச விழுதை சேர்த்திக்கலாம். வெங்காயம் தக்காளி பூண்டை எடுத்துகிட்டு போகணும் இல்லைங்களா, அதை அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ சேர்த்திக்கலாம். இப்போது கடுகு வெடிச்சிருச்சு, சேர்த்திக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெய் உங்களுக்கு மேலே வரணும். அப்போ தான் சட்னி ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாங்க, அரைச்ச விழுது மட்டும் சேர்த்தா போதும். இப்போது ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திருக்கோம். 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்திக்கலாங்க. இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு ரொம்பவே அருமையான சைட் டிஷ்ஷுங்க இது. இது மாதிரி ரொம்பவே சிம்பிளாக ஒரு 5 மினிட்ஸில் இந்த சட்னி நீங்கள் செஞ்சிடலாம். இது நாங்கள் கார சட்னின்னு சொல்லுவோம். தேங்காய் எண்ணெய் ஸ்மெல்லுக்கும் அந்த மிளகாத்தூளோட காரத்துக்கும் தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு 3 சேர்ந்து செஞ்சதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி கூட நீங்கள் ரொம்ப சூப்பராகவே சர்வ் பண்ணலாங்க. இது மாதிரி சிம்பிளான பேச்சுலர்ஸ் ரெசிபி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம லோரா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இந்த சட்னிக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்திக்கலாம். ரொம்ப நேரம்லாம் கொதிக்க வேண்டாங்க, ஒரு கொதி விட்டால் போதும். ஒரு கொதி விடும்போது இந்த ஓரத்தெல்லாம் லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வருங்க. அந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சு சர்வ் பண்ணலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.